வணக்கம். வெல்கம் டு த சாப்பியன் சீக்ரெட் தமிழ் எபிசோட் நம்பர் 3 பார்ட் 2. மது அல்லது போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்க மனசார இந்த கெட்ட பழக்கங்கள்லேருந்து நான் வெளிவரணும் அப்படின்னு எப்போ நினைக்கிறாங்களோ அப்போவே அவங்க 50% அதிலேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். மது அல்லது போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க அவங்களோட வாழ்க்கை மற்றும் அவங்களுடைய உறவுகளோட இம்பார்ட்டன்ஸை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இந்த பழக்கத்திலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு சின்ன டிப். உங்கள் நண்பர்களோ இல்லை உங்கள் உறவினர்களோ உங்களை தூண்டும் பொழுது அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை, எனக்கு இது பிடிக்காது, எனக்கு இது குடித்தா சேராது, எனக்கு இது சுத்தமாக இப்போ வர வர பிடிக்கிறதே கிடையாது, இப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டாக தாங்க இருக்கணும். அதை தவிர்த்துட்டு எனக்கு இப்போ வேண்டாம், இன்றைக்கி நான் குடிக்கல, இல்லை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், இந்த மாதிரி வாக்கியத்தை யூஸ் பண்ணாதீங்க. ஸ்ட்ரிக்டாக நோ அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி பதிய வைக்கணும் அப்படின்னா, எனக்கு இது பிடிக்காது, இனிமேல் நான் இதை நோக்கி போகமாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்கக்கிட்ட நீங்கள் ஆழமாக சொல்லணும். இதனால் என்ன ஆகும்னா அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டும் என்னோடய பாஸுக்கு இனிமேல் இது பிடிக்காது அப்படிங்கிறது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக அதை ரெஜிஸ்டர் பண்ணி எப்போல்லாம் நீங்கள் அந்த மதுவை பார்க்குறீங்களோ உங்களுக்கு அந்த கிரேவிங் வராமல் உங்களுக்கு அதை சாப்பிட்ணுங்கிற தூண்டுதலை உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் ஏற்படுத்தாமல் இருக்கும். நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கும் பொழுதோ இல்லை நீங்கள் தனிமையில் இருக்கும் பொழுதோ உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்கிட்ட நீங்கள் அடிக்கடி சொல்ல வேண்டிய வாக்கியம், எனக்கு இது பிடிக்காது, எனக்கு குடிக்கிறது பிடிக்காது, நான் இந்த பழக்கத்திலேருந்து வெளியே வந்துட்டேன், இப்போ நான் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுறேன், என் வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போகுது, நான் நினச்சது எல்லாமே நடக்குது, என் உறவுகள் சந்தோஷமாக இருக்காங்க, என்னை விட்டு பிரிஞ்சு போன நண்பர்களும் உறவினர்களும் என்கிட்ட சேர்ந்துட்டாங்க, எனக்கு அந்த கெட்ட எண்ணங்கள் கெட்ட தாட்ஸ் வரதில்லை, என்னோடய ஈகோ ஆகட்டும் என்னோடய பயமாகட்டும் வாழ்க்கையை நினச்சி நான் படுற பயம் எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு, நான் ரொம்பவே பாசிட்டிவாக ப்யூராக இருக்கேன், குடினால் ஏற்பட்ட என் உடல் பாதிப்புகள் கூட இப்போ ரெக்கவர் ஆகிட்டு வருது, என் உடம்பு சரியாயிட்டு வருது, நான் திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு வரேன். இந்த மாதிரியான பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. வெளியே யாருக்கும் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களுக்குள்ளேயா இதை நினச்சிக்கோங்க. உங்களுக்குள்ளேயா இதை சொல்லிக்கிட்டே இருக்க என்னாகும்னா, நீங்கள் ஆல்ரெடி உங்களுடைய சப்கான்ஷியஸ் ப்ளூ பிரிண்டில் எழுதி வச்சுருந்த வாக்கியத்தை நீங்கள் அழிச்சிட்டு உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டை புதுசாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க, அதாவது ரீப்ரோக்ராம் பண்ணுறீங்க. ஆல்ரெடி எழுதி வச்சுருந்ததை அழிச்சிட்டு புதுசாக ஒரு நல்ல விஷயத்தை உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உறிஞ்சு பழசை அழித்து புதுசாக ப்ரோக்ராம் ஆகி உங்களை ஒரு புது மனிதனாக மாற்றும். உங்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சக்தியே உருவாகும். இது ரிசர்ச் பண்ணப்பட்டு நிறைய பேர்த்துக்கு டெஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு தான் உங்களை குடிக்க தூண்டியிருக்கு. அதே சப்கான்ஷியஸ் மைண்டு தான் உங்களை அந்த தூண்டுதல்லேருந்து விடுபட்டு அந்த அடிக்ஷன்லேருந்து உங்களை வெளியே வர வச்சு உங்களுக்கான புது வாழ்க்கையை அது தேடித்தர போகுது. நல்ல விஷயங்களை உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நாங்கள் மனசார நினைக்கிறோம். நல்லதே நினைக்கலாம், நல்லதே நம்மளை ஃபாலோ பண்ணும். அப்கமிங் எபிசோட் 3 பார்ட் 3ல் உங்களுக்கு ஒரு சின்ன டெக்னிக் நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். சின்ன மெடிடேஷன் டெக்னிக். அதை மறக்காமல் பாருங்கள். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.